தான் மைன்கிராஃப்டர். பட் ஸ்பானிங் ஆனமே ரொம்ப பயங்கரமாக இருக்கு. ஐயோ காலை வச்சோன்னா சதுரிங்க. இப்போ 2 ஸ்டிக்காச்சும் கிடச்சிச்சு. ஸோ நம்ம எப்படியாச்சும் அந்த மாதிரி நல்லா சாதனத்துக்கு போகணும். 3 ஸ்டிக்காச்சும் கலெக்ட் பண்ணிப்போம். ஸோ 5 போதுமா? 5 ஒரு 10 எடுத்துக்கும். சும்மா தானே இருக்குது, அடித்து எடுத்துப்போம். இதெல்லாம் அடித்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். எஸ் ப்ரோ 2. ஓகே தேங்க்ஸ். நோ தேங்க்ஸ். பார்த்தீங்கன்னா சோஃபா எனக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீ கடைக்கு தெரியுது. ட்ரீஸ் இருக்குது. ஓகே ஷேப் இருக்குது ப்ரோ. அந்த பிளாக் வந்து ஏன் ப்ரோ மேலே இருக்குது? ஓகே 2 ஷீட் இது வரைக்கும் மேலே. ஓபி ஏய் ஓடாத நில்லு. நானும் என்ன அடிச்சா 100 days சர்வைவ் ஆகணும். பெட்டு இல்லைனா எவன் ரீஸ்பான் பாயிண்ட் செக் பண்ணுவான். அப்பா செக் பண்ணுவான். ஏய் துக்கி வச்சு அடிக்கிறேன். உன்னை 1 2 3 வாங்க. அடி. அப்பா இன்னும் ஒரே ஒரு ஆடுங்க. ஒரு ஆடு இருந்தால் போதும். ஸோ பார்த்தீங்கன்னா மாடோட அடிச்சுப்போம். பார்த்தீங்கன்னா நிறைய எருமை மாடு இருக்குது. பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மீட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அடிச்சுட்டு எடுத்துக்கலாம். ஓகே கிடச்சிச்சு. இப்போ நம்ம போய் வுட்டு எடுக்கலாம். எனக்கு கொஞ்சம் வேணும். வெயிட் கைஸ், ஒன்றும் தெரில. இங்கே இருந்து தெரிஞ்சு. ஓ நைஸ். ஸோ வெளியே இருந்து பார்க்க என்னமோ தெரியுது. ஸோ ஐயோ கருவோம். ஸோ நம்ம ஜூம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐயோ ஜிவிங்கெல்லாம் இருக்குது. சோஃபா வேணும் ஒன்றும். கிருட்டு மேலே ஏற பக்கம் வருதுங்க. என்ன வருதுங்க? ஐய வந்துருங்களோ. வந்து பாருங்க. எடுத்து ஏற்றிட்டு அங்கே இருக்கியா? ஏ வராதடா. ஐயோ வராங்க. பிளாக் எடுத்துட்டாங்க. ஐயோ இவங்கிட்ட போராடுறது பெரிய விஷயமா இருக்கும் உங்களுக்கு. ப்ளீஸ் பார்த்தீங்களா கைஸ்? ஐயோ உள்ளுக்கு விழுந்துடாத. சைக்கோ வைங்க, வெளியே தான் வெயிட் பண்ணுறீங்க. என்னடா பார்க்குறீங்க? அடிச்சிடும் ஓராம நம்மளை அடிச்சிருக்கு. ஐயோ சத்தம் கொடுத்துட்டு கைக்கு. இதோட கிராஃபிக் டேபிள் செஞ்சுட்டு உன்ட்ட சண்டைக்கு வரேன்டா. வாழை ஒத்த பார்த்து போவா. அந்த நிப்பாட்டுற சத்தத்தை ஓடா வா பார்த்தீங்கன்னா 2 அடி. பாபா டாட்டா மறுகை அடி இருந்தீங்கன்னா அங்கே போயாச்சு. இன்னும் வுட்டு கலெக்ட் பண்ணிப்போம். சரி இன்னும் வுட்டை கலெக்ட் பண்ணிட்டு இப்படியே பேர் ரெண்டு தான் ஷிப்பை தேடி அடிச்சு எண்டல் போட்டல் எடுக்கும் போகிறோம். போதுமா? வேண்டாம்
கிடைச்சிருச்சு. ஆப்பிள் ஈப்பிள் ஈப்பிள் அங்கே கோல்டன் ஆப்பிள் பண்ணுவாங்க. இங்கே ஆப்பிள் கோல்டன் ஆப்பிள். கோல்டன் இத்தனை கோல்டா 9. ஏழு கோல்டுக்கு எங்கேயா போவோம் பேதையில் போவான். என்ன பண்ணலாம் எடுத்துலாம். ஸோ ஒரு ட்ரீமோட ஞாபகமாக இது இருக்கும். ஒரே ஒரு ஆடு வண்டி பார்த்தா ஒரே ஆடு தான். அதோட கேவில் இறங்க வேண்டியதான். நீங்க எவனையும் காணும் மக்களே, தெரியல ஏன் ஆட காணும். வாடா வாடா வாடா. இங்கே போகணும் நம்ம டெத் ஆயிரும். நான் ஒரு பெட்டு செஞ்சுட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் இருக்கு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா ஒரு வீடு செஞ்சுருக்கேன். அவர் யாரை பற்றி பேசினாருன்னு அவரோட கேர்ளை பற்றி பேசிட்டு இருக்காரு. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட், என் கேர்ள் ஃப்ரெண்ட் அவர் வீட்லேயே வச்சுட்டு படுத்துட்டு இருக்காரு. பார்த்துக்கோங்க. அது எதுக்கு நான் ஏன்ட்ட சொல்கிறேன்? ஐயோ அப்படியா? ஐயோ ஒட்டகம் ரைடு பண்ணுவோம். நான் அவனை கோஆப்ரேட் பண்ணுறேன். கோஆப்ரேட் பண்ணுறேன்டா. அவனை கோஆப்ரேட் பண்ணுறேன். நேரம் ஐயோ உனக்கு கோஆப்ரேட் அடிச்சிருவா. கையில் இருந்துதுங்க, அதை சாப்பிட்டியா? சரி எதுக்கு இருக்கு? சரி அது நம்பத்துக்கு இருக்கும். அதை அடிச்சுட்டு நம்ம சொல்கிறது தான். ஒரே அடிமா செல்ல அப்படி தான் ஒரு அடி. ஓ சார் எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. இதோட கேவில் இறங்கி டைமண்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வேண்டியது தான். பாருங்க உள்ளுக்கு போனோடனே டைமண்டோடு தான் வெளியே வரும். கை தந்து திரும்போது தந்து எனக்கு டோப்ளூன்னா எவ்வளோ? 20 இல்லையா? நாளைக்கு சாப்பிட இப்பயா சாப்பிட போகிறேன். இப்பயா முடியாதே. ஏய் காசு இல்லை மீன். நோ மணி நோ எனிதிங் கோ அவுட் ஆஃப் மை அமௌண்ட். கொடுக்க மாட்டேன்டா. நம்ம சண்டை போட்டுக்கிட்டாலும் பிரதர்ஸ். அதான் உங்கள் பிரதர்ஸை பார்த்தமே அழுவிச்சிட்டல. அழுவிச்சுனா? ஆமாம். எப்போ? கீழே போகும்போது அழுந்துட்டு தான் போனேன். எல்லாம் ஒன்றால தான். நீ செஞ்சதுனால தான் நான் அழுந்துட்டே போனேன். அதான் ரிவெஞ்ச் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நானே சொல்லிப்பேன்.
ஸோ இதோட மாதிரி 2 ஸ்டோன் அதை கலெக்ட் பண்ணி போட்டு ஸோ இந்த இடத்துக்கிட்டே நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட பேஸை கட்டிடலாம். அது சொல்ல மாட்டேன். ஸோ ஆர்டிஎஸும் போட்டுக்கலாம். ஆகுமா கோல் கிடைக்கணும் கோல் கரெக்டாக பாஸ் பண்ண முடியுமா? என்னையா சத்தம் இது? சத்தம் ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஒரு டார்ச் ரெடியாக வைக்கிறேன். நாளா அற்புதம். ஐயா என் கண்ணே தெரியுது. இப்போதான் பார்த்தீங்கன்னா கண்ணே தெரியுது. பார்த்தீங்கன்னா வச்சுட்டு போட்டுக்கலாம். நம்ம வீட்டுக்கு நிறைய டார்ச் தேவைப்படும். ஆனால் கால் போடுறதா ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா கோல்டு ரெடி பண்ணிட்டுருக்கோம். கோல்ட்னால் அவ்வளோ கிடைக்கிது. அப்படியே கொஞ்சம் டைமண்ட்டை கொடுத்தா நல்லாயிருக்கும். அவன் கொடுக்க மாட்டேன் பஞ்ச பசங்க. டேட் வந்துருச்சு. இங்கே எங்கே டைமண்ட் வர்றது கோல்டெல்லாம் வர்றது? இது போதும். இது ரொம்ப நிறைய வரும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு பேர் என்ன வைக்கலாம்? ஓ சீக்கிரட்டு அப்படிங்க கீதாங்க. நம்ம கூட்டத்தில் ஒரு கருப்பு ஆடு இருக்கு. எங்கே இருக்கு? என் தலைக்கு மேலே. தலை மேலே இருக்கிற கொண்டே மறந்துட்டே இருக்கும் மாதிரி தப்பான ஆள்கிட்ட மாட்டிட்டியே. ஓகே சும்மா நான் 100 டேஸ்லாம் சர்வை பண்ணுற அளவுக்குலாம் உடம்புல தெம்பு கிடையாது. பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி போட்டுக்கலாம். பார்ட் 1 நம்ம என்ன பண்ண போகிறோம்னு எனக்கே தெரியல. பிளாக் ஆகுது இருக்கு. எனக்கு நல்ல ஒரு ஐடியா தோணுது. இன்னொன்று போட்டுட்டு நல்லா பாருங்க என்ன பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்களும் நல்லா செய்யலாம். நான் உங்களுக்கு செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சிக்கன் முட்டையா கோயில துடிச்சு ஒரு முட்டையை போடுற கஷ்டம் எனக்கு தெரியும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த முட்டை போடுறேன். அந்த முட்டையை ஆம்லெட் போடுறேன். சேர்த்து நம்மளும் கூட கூட்டு போயிருவோமா? இவர் கேட்குறாரு தொட்டு கொடுத்துருவோம் அப்படின்னா அடிக்க மாட்டேன். வாங்க ஓ இது இந்த வழியாக தான் போகுமா? சிக்கன் வெளியே வாமா. ஒன்றை வெளியே ஆகிறதுக்குள்ளே காப்பாற்றுறதுக்குள்ளே நான் விட்டு போயிருக்கேன். ஒன்று வரணும் வெளியே. வெளியும் வரமாட்டேன் உள்ளுக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே ஏண்டா இதாக பண்ண போனால் முடியல. ஓகே பர்ஃபெக்ட். டேய் ஏண்டா முடியலடா எனக்கு முடியல. I cannot do this. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சோஃபார் என்ன இருக்குது? இது இருக்குது. இது ஒன்று க்ரியேட் பண்ணிட்டு இருங்க மக்களே. இந்த இதோ ஹேய் மேன் உன் மண்டையில் என்ன இரு அவனை தூக்கி கொடுத்துக்கிறேன். இரு ஏந்திரா
இன்னைக்கு அவ்வளோதான் அடி வா. மண்டியில் என்ன போட்டுருக்கேன்? எங்கடா சதுரி இருக்கு. ரொம்ப நல்ல பையன். ஓஹோ கிடச்சிருக்கீங்க. ஐயா ஜாலி எப்படி அடிச்சுவோம். கொள்ளடிச்சாச்சு. என்னென்ன கிடைக்கும். ஸோ நல்லா இருக்கா? ஐயோ ரெண்டா. ஓகே இதை பார்த்தீங்கன்னா சொங்கோ கிரீப்பர் மண்டே அங்கே தான் இருக்கான். ஏதாச்சும் நோண்டி எப்படியாச்சும் ஒரு ஃபர்னஸ் வந்து ரெடி பண்ணிட்டா போதும். அர்ஜென்ட் ஆயிடலாம். நீங்கள் ஸ்டோன் கலக்கணும். எடுத்தே இல்லாமல் பண்ணிட்டாயா கிரீப்பர் மாடையா. அப்போ இந்த அயன் வந்திருக்குன்னா அப்போ நம்மளோட இதெல்லாத்தையும் கீழே போட்டிருக்கலாமே. ஏதாச்சும் சேர்த்து கீழே போட்டிருந்தா வெந்திருக்காது. நம்ம ஏன் அது யோசிக்கல? எல்லாம் அதை கேட்ட நேரம் வரல. ஒரு ஃபர்னஸ் செஞ்சாச்சு. வேறு இஸ் த ஃபர்னஸ் செஞ்சு போட்டுருவோமா? கேப்பில் வச்சுருவோமா? இல்லை வேண்டாம். இங்கே இது வச்சுட்டு இது கீழே வச்சுக்கோங்க. அப்படிதான் இட்ஸ் ஓகே. நீங்கள் பெட்டு செட் பண்ணதுனால இதுக்கப்புறம் எங்கே செத்தாலும் எங்கே சொல்லுவோம். இல்லைங்க இந்த மாதிரி இதாக இருக்கும். ஓகே இதோட எடுத்து சாப்பிட வேண்டியதான் வேலை. இங்கே ஓகே கரெக்டு ரைட்டே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செஸ்ட்டு செஞ்சிடலாம். அது ஏன்னு கூடி சீக்கிரத்தை சொல்கிறேன். மறுபடியும் இருக்கா எடுத்து வச்சிருக்கேன். ஏய் எத்தனை செஸ்ட் இருக்கு? இது ஒன்றுதான் இருக்கா? ஏன்டா எங்கே? எனக்கு 2 செஸ்ட் வேணும். ஐ நீட் 2 செஸ்ட். இல்லை இப்போ இந்த 2 செஸ்ட் இங்கே எடுத்து வச்சுட்டு இது வச்சுட்டோம்னா இது உள்ளுக்கு பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன மாதிரி பொருள் வைக்கலாம்னா இது வச்சுக்கலாம், இது வச்சுக்கலாம். ஸோ இதுலேருந்து ஆஃப் வச்சுட்டு இங்கே வச்சுக்கலாம். இன்னும் இது பித்தலாட்டமாக இருக்குது. இங்கே வச்சுக்கலாம். ஸ்டோன் கொஞ்சம் வச்சுக்கலாம், கூழ் கொஞ்சம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு எதுக்கு தான் நல்லா வச்சுக்கலாம். ஃபுட்டு அதெல்லாம் வச்சுக்கலாம். ஏன்னு உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் நான் நேரத்துக்கு அப்புறம் சொல்லுவேன். ஒரு பெட்டு செஞ்சு ஒதுக்க வச்சுருவோம். அதெல்லாம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் நம்ம செய்யறதுலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிற ஆர்மரை கழட்டி வச்சிடலாம். எங்கே நம்ம ஆர்மர் ஷீல்டு இங்கே எடுத்து
உள்ளுக்கு வச்சுக்கலாம். உள்ளுக்கு வச்சு ஒன்று கொஞ்சம் ஜாலியாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ட் இது ஷவல் இல்லாத அளவுக்கு இப்போ நம்மகிட்ட எதுவுமே இல்லை. நம்மகிட்ட இருக்கிற எல்லா பொருளும் எடுத்து எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ப்ரொமோட் பண்ணுறேன்.